ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது ஓமம் பொடிங்க. மூட் அவுட்டாக இருக்கும். என்ன அப்படின்னா, வயிறு சரியா இல்லைப்பா அப்படின்வாங்க. ஆனால் இந்த பொடி சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டெய்லி ரிலாக்ஸாக சுறுசுறுப்பாக வேலை பார்க்கலாம். இது சளி பிடிக்காது, இரும்பல் அது மாதிரி எதுவுமே வராது, தலைவலி வராது. இந்த பொடி அவ்வளோ ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் நிறைய வச்சுருக்குங்க. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான இந்த பொடி உடனே பார்க்கணுங்களா? லிங்கை கொடுக்குறேன், பார்த்து செஞ்சு என்ஜாய் பண்ணுங்க.